நம்மளோட சேனலில் கொரியாண்டர் வச்சு நம்ம சூப் பண்ண போகிறோம். கொரியாண்டர் ஸ்டெம்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ யூகேல இங்கே கோல்டு வெதரு, அதனால் நான் இன்றைக்கி அந்த சூப் பண்ண போகிறேன். ஈவினிங் டைமில் மழையும் வருது, குழந்தைங்க நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் எங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு, ஒரு பேன் வச்சிட்டோம், எண்ணெய் காயுது. கொரியாண்டர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த ஸ்டெம்ஸோடு நம்ம சேர்ந்து பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதையும் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் ஆகுது. இப்போ ஒரு ஆஃப் ஆனியன் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, ஏன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. இங்கே யூகேல சின்ன வெங்காயம் அப்படின்னா 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு விற்கிது. அதனால் இந்த மாதிரி சாம்பார் இந்த மாதிரி வைக்கும்போது தான் நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். இங்கே மேக்ஸிமம் பெரிய வெங்காயம் தான் அதிகமாக கிடைக்குது. அது இப்போ லாக்டவுன்னால் இந்தியாவிலேருந்து வெங்காயம் வந்து வரலன்னு நினைக்கிறேன், அதனால் கடைகளில் சின்ன வெங்காயம் கிடைக்கல. இப்போ கேரட் வந்து ஒரு மீடியம் சைஸான கேரட்டு, அதையும் சின்னதாக பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கேபேஜு கோஸ் வந்து அதையும் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை ஒரு சின்ன கப்பில் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கோங்க. கோஸ் பிடிக்காதவங்க இருக்கலாம், அவங்க கோஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணும், காலிஃப்ளவர், உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் மெயின் கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியாண்டர் தான். அவர் தான் இன்றைக்கி அந்த சூப்போட ஸ்பெஷல். ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கிறேன் ஒரு சின்ன கப்பு, அதையும் போட்டுடலாம். இது கொஞ்சமாக ஃப்ரை ஆகட்டும். இது கூட கொஞ்சமாக உப்பு எடுத்துருக்கேன், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது சீக்கிரமாக வெந்துடும், கலக்கி விட்டுறலாம். இது வந்து கொரியாண்டரோட ஸ்டெம்ஸு, அந்த கீழ் தண்டு இருக்குது இல்லைங்களா, அது வந்து நான் எடுத்திருக்கேன், அதையும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுருங்க. நல்ல ஸ்மெல் வருதுங்க, அருமையான ஸ்மெல் வருது. கலக்கி விட்டுருங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் நான் வந்து வெஜிடபிள் ஸ்டாக் எடுத்து வச்சுருக்கிறேன், வெஜிடபிள் குக் பண்ணதை எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது லைட்டாக கொதிச்சிரட்டும். இது கூட உங்களுக்கு சூப் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னமும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டிருக்கேன், அதனால் தண்ணி நான் இன்னும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு பார்த்துருங்க, உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. மூடி வச்சிடுறேன். இப்போ கொதிக்குது, பார்த்துருவோம். இப்போ கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கூட தண்ணி கொஞ்சம் சேர்த்து கலந்து இதில் ஊற்றிடலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து எதுக்கு அப்படின்னு சொன்னால், சூப் வந்து கொஞ்சம் கெட்டியாக நம்மளுக்கு கிடைக்கும், தண்ணி மாதிரி இருக்காது, அதுக்காக தான். அதையும் ஊற்றிடலாம். கொதி வருது, கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் எடுத்துருக்கிறேன் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், அதையும் போட்டுருங்க. லெமன் ஜூஸ் எடுத்துருக்கிறேன் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அதையும் ஊற்றிடலாம். கலந்துருங்க. சூப் கொதிக்குது. இப்போ சூப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, அருமையான லைம் கொரியாண்டர் சூப் ரெடி. ரிச் இன் விட்டமின் சி, குட் ஃபார் கோல்ட், காஃப், த்ரோட் இன்ஃபெக்ஷன், த்ரோட் பெயின், சளி தொல்லைகளுக்கு சிறந்த மருந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.